வீணாகும் உணவு ஏழைகளின் வயிற்றுக்கு செல்ல ஒரு பாலமாக திகழும் அமைப்புதான் ஐயமிட்டு உண். உண்பதற்கு முன் உதவி செய், அதுதான் ஐயமிட்டு உண். ஔவையாரின் ஆத்திச்சுடியில் வர்ற ஒரு லைன் இது. ஒரு 10 பருக்கை நம்ம அறுவடை பண்ணுறோன்னு வச்சுக்கோங்களேன், 6 பருக்கை வந்துட்டு இந்த ப்ரொடக்ஷன்லேருந்து லோக்கல் மார்க்கெட் ரீச் ஆகிறதுக்குள்ளே வேஸ்ட் ஆகிடுது. ஒரே ஒரு 4 பருக்கை மட்டும்தான் உங்கள் பிளேட்டுக்கே வருது. அந்த 4 பருக்கையிலையும் நம்ம இன்னும் வேஸ்ட் பண்ணுறோன்னா வேஸ்டேஜோட சதவீதம் பார்த்துக்கோங்க, more than 60%, 70% we are talking about. இந்த வேஸ்டேஜை குறைக்கணுன்ற ஒரு அவேர்னஸ் கிரியேட் பண்ணணுன்றதுடைய ஒரு ஸ்மால் இனிஷியேட்டிவ் தான் இந்த ஐயமிட்டு உண்ன்றது. நன்றி சொல்ல ஃபஸ்ட்டு நன்றி சொல்ல ஃபஸ்ட்டு. குளோபல் லெவலில் ஒரு பெரிய ப்ராப்ளம், 40% உணவு வீணாகுது. அதை நம்ம தடுக்கிறதுக்கான ஒரு சின்ன முயற்சி தான் ஐயமிட்டு உண் கான்செப்ட்ன்றது. தான் உண்பதற்கு முன்னே அந்த நல்ல உணவை ஒருத்தவங்களுக்கு உதவினாலே போதும், நீங்கள் கொண்டு வந்து வைங்க, நீங்களே நின்று பாருங்க, அரை மணி நேரம் அதை எடுத்துன்னு போகிறவங்க முகத்தில் அவ்வளோ ஒரு மகிழ்ச்சி இருக்கும். ட்ரிப்ளிகேன்லேருந்து வந்திருக்கேன். நான் வீட்டில் யூஸ் இல்லாத ட்ரெஸ்ஸை வந்து கொண்டு வந்து இங்கே வைக்கிறதுக்கு ஒரு இது டிவியில் பார்த்தேன். அது இன்னொருத்தருக்கு யூஸ் ஆகட்டுமே அப்படின்றதுக்காக வைக்கலான்னு, ஒரு நல்ல இதுக்காக நம்மளால் முடிஞ்ச ஹெல்ப் பண்ணலாமேன்றதுக்காக. ஃப்ரம் வேளச்சேரி, நான் டீச்சராக இருக்கேன். எங்கள் ஸ்கூலில் இதை பற்றி பேசிகிட்டு இருந்தாங்க. ஆக்சுவலி அந்த ட்ரஸ்ட்டோட மெம்பர் வந்து எங்கள் ஸ்கூல் டீச்சரும் அவங்க விஜயலட்சுமின்றவங்க. அவங்கள பற்றி அது பேசிகிட்டு இருக்கும்போது எனக்கு கரெக்டாக இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிது. எங்கள் ரிலேட்டிவ்ஸ்க்கான வீட்டுக்கு வரும்போது எனக்கு கண்ணில் பட்டுது. இந்த மாதிரி ஃப்ரிட்ஜு வச்சுருக்காங்க, இந்த மாதிரி ஓல்டு க்ளோத்ஸ் எல்லாம் இது பண்ணுறாங்க அப்படின்னு சொன்ன உடனே எங்களுக்கும் ஒரு ஆசை வந்து பார்த்த உடனே சரி ரிலேட்டிவ் வீட்டுக்கு விசிட் பண்ணிவிட்டு வரும்போது சரி என்னால் முடிஞ்சது ஒரு பனானா, அவ்வளோதான் முடியும். அதனால் பப்ளிக் ப்ளீஸ் இதை வந்து ஒரு நல்ல ஒரு விஷயம், இது எல்லாருமே செய்யணும்னு ஆசைப்பட்றேன். முடிஞ்ச அளவுக்கு எல்லாரும் செய்யணுன்ட்டு ஆசைப்பட்றேன். சாப்பாடாக இருக்கட்டும், அது துணிமணிகளாக இருக்கட்டும், அது ஃபுட்வேர் காலில் போடுறது காலணிகளாக இருக்கட்டும், மற்ற பொருட்களை தயவு செய்து மக்கள் நீங்கள் கொடுக்கணும். இது மூலம் யாருமே பிச்சை எடுக்க மாட்டாங்க, யாருக்கிட்ட கையேந்த மாட்டாங்க அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க? இப்போ இதுக்கு மேலெல்லாம் யாருமே பிச்சை எடுக்க மாட்டாங்க. இந்த திட்டம் அதிகமாக இந்த இடத்துல வந்துருச்சுன்னா கண்டிப்பாக சுத்தமாக பிச்சை எடுக்க மாட்டாங்க, எல்லாருமே இதே சேஃப்டி பண்ணுவாங்க. இப்போ இல்லாதவங்க வந்து இந்த துணிமணிலாம் வச்சுட்டு போகிறாங்க, அதே மாதிரி வந்து இல்லாதவங்க வச்சுட்டு போகிறாங்க, வந்து நல்ல உணவும் கொடுக்குறாங்க, அதனால் வந்து பசியும் ஆற்றுறாங்க, எந்த ஒரு ப்ராப்ளமும் கிடையாது.
ஏற்ற மாதிரியே அவங்களே வந்து எடுத்துப்பாங்க. ஆக்சுவலாக ஃபேஸ்புக்கில் ஒரு போஸ்ட் பார்த்தேன், யாரோ ஒருத்தவங்க ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஐ தாட் இட் வாஸ் வெரி குட் இனிஷியேட்டிவ். இது ரொம்ப நல்ல காஸ் வந்து யாரோ ஒருத்தர் இனிஷியேட்டிவ் எடுத்து பண்ணுறாங்க. நம்மளால் முடிஞ்ச ட்ரெஸ்ஸஸ் தானே கொடுக்குறோம். நம்மளால் அது பண்ண முடியல, பட் யாரோ ஒரு லேடி பண்ணியிருக்காங்க. ஸோ நம்மளால் சப்போர்ட் பண்ண முடியுது. ஸோ தட் வி கேன் டூ. தேங்க்யூ ஸோ மச். நீங்கள் உண்பதற்கு முன்னே உதவி செய்துவிட்டு நீங்கள் உண்ணுங்கள், அதுதான் அதோட அர்த்தம். ஸோ நீங்கள் சமைக்கும் போதே உங்களுக்கு தெரியும் இன்னைக்கு எக்ஸ்ட்ரா நான் சமைச்சிட்டேன், இல்லை நான் ஒரு ஆளுக்காக நான் எக்ஸ்ட்ரா சமைக்கிறேன் அப்படின்ற ஒரு மனசில் நீங்கள் புகுத்திட்டு அப்போ அந்த நீங்கள் உண்பதற்கு முன்னே இந்த ஃப்ரிட்ஜில் கொண்டு வந்து வைங்க. இந்த மாதிரி உதவி பண்ணுங்க, எனக்கு இல்லாத ஏழைகளுக்கு எல்லாம் உதவி வருங்க. காலைல விட்றேன் தம்பி. நன்றி சொல்லாதீங்க, இந்த திட்டத்தை கொண்டு வந்தவங்களுக்கு நீங்கள் ரொம்ப தெரியும், நன்றியும். நீங்கள் வந்து யார்கிட்ட கையாண்டாங்க, நீங்கள் வந்து நீங்கள் டைரெக்டாக சாப்பிடலாம். தெரியும் தெரியும் தெரியும். சொர்க்கத்தை பார்க்கணுன்னா ஒரு பசியோடு இருக்கிறவருக்கு ஒரு உணவை கொடுத்து பாருங்க, அந்த ஒரு நொடியில் சொர்க்கத்தை பார்க்கலான்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நான் நிறைய முறை இங்கே ஒருத்தர் முகத்தினே ஒரு பெரிய மகிழ்ச்சியை பார்த்துருக்கேன். நீங்களும் வந்து இந்த மாதிரி உங்களால் முடிந்ததை கண்டிப்பாக உதவி செய்யுங்க.